எனக்குன்னா பொண்ணா பார்த்துட்டு வந்து நீட்டுறீங்க. நல்லா இருக்கா நல்லா இல்லையா? நாங்கள் 5 கூட வச்சு சமாளிப்போம். நீங்கள் பார்த்து கட்டி வைங்க, நான் சமாளிச்சுக்கிறேன். அதெல்லாம் நிறையா இருக்குது திறமை சமாளிக்கிறது. வாங்கி மாட்டிக்கலாம். 150 ரூபாய் என் காசு கொடுக்கணும் நாளைக்கு. 150 ரூபாயா? அரை கலர் கிரே கலர். சரி சொல்லிட்டேன். ஏன் ஐயா சாப்பிட்டு வந்து எல்லாரும் போங்க. மணி 3:30 நானும் சாப்பிடல. சரி சரி சரி. உங்களுக்கு வேலை இல்லாதனால காங்கிரீட் போடுறீங்களா? சரி சரி. எவ்வளோ தராராம்? சரி.